ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ட்ரெஸ் இருக்குல்ல, இந்த ட்ரெஸ்ஸு எனக்கு தான் எடுத்தது. எனக்கு எடுத்து எவ்வளோ ஒரு 8 மாசம் இருக்கும். இது எடுத்து 8 மாசம் ஆச்சு. இன்னொரு ட்ரெஸ் எடுத்து 1 வருஷம் ஆச்சு. ஆ, இன்னும் 2, 3 டாப் தைக்கிறதுக்காக நான் துணி எடுத்து அப்படியே வச்சிருக்கேன். ஆனா தைக்கிறதுக்கு டைம் இல்ல. எனக்கு தைக்கிறதுக்கு டைம் இல்ல. எப்பவுமே டெய்லர்ஸ்க்கு நடக்கிறது தான். அடுத்தவங்களுக்கெல்லாம் நம்ம ஓடி ஓடி தச்சு குடுப்போம். விடிய விடிய தச்சு குடுப்போம். உறக்கம் இல்லாம தச்சு குடுப்போம். அதே மாரி ஏதாவது இந்த தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ் எல்லாம் வரும் பார்த்தீங்களா? அப்பவும் இதே மாதிரி தான். அடுத்தவங்களுக்கெல்லாம் உட்காந்து உட்காந்து தச்சு குடுப்போம். ஆனா நமக்கு தைக்கிறதுக்கான டைம் கிடைக்காது. இப்ப எனக்கு இந்த ட்ரெஸ்ஸ பார்த்த உடனே தான் எனக்கே ஞாபகம் வந்துச்சு. ஆகா இது நமக்கு தானே எடுத்து வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆ நெறைய டெய்லர்ஸுக்கு இதே சிச்சுவேஷன் தான் இருக்கும். அடுத்தவங்களுக்கெல்லாம் தைக்கிறதுக்கு டைம் கிடைக்கும். நமக்கு தைக்கிறதுக்கு டைம் கிடைக்காது. பார்க்குற யாருக்காவது இந்த மாதிரி சிச்சுவேஷன் இருந்துச்சுன்னா, கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பாய்.